யாராவது நம்மளை தேட மாட்டாங்களா? யாருக்காவது என்னோட உதவி வேணாமா? அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம எல்லாரும் தவிச்சுக்கிட்டே இருப்போம். யாரும் என்னை பார்க்க மாட்டாங்களே, யாரும் என்னை தேட மாட்டாங்களே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் யாருக்காவது தேவைப்படுற மாதிரி நம்ம வாழ்ந்தாலே நம்மளை தேடி அவங்களே வருவாங்க. நம்ம அமைதியாக இருந்தா போதும். நம்ம ஒரு உலகத்துல வாழ்ற அனைவருக்கும் என்னமாவது உதவி தேவைப்படுற மாதிரி வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தா நம்ம எல்லாரும் தேடுற அந்த பாசம், காதல், அன்பு இது எல்லாமே நம்மளை தேடி வரும். அது இல்லைன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு தேவையே இல்லை. அன்பு நம்மளை தேடி வர்ற மாதிரி நம்ம வாழ்வோம்.